வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா ஆட்டுப்பண்ணை. ஆட்டுப்பண்ணையிலே குறிப்பாக வட இந்திய ஆடுகளை எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கான மார்க்கெட்டிங் நம்ம எப்படி பண்ணலாம், அதோட நோய் மேலாண்மை எப்படி, அதோட ப்ரீடிங் டைம் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம கலை கோட் ஃபார்முக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது கலை ஆட்டுப்பண்ணை, சேலம் மாவட்டம் அரியானூர் வீரபாண்டி கிராமத்தில் இருக்குது. என்னோடய பேர் கண்ணன். ப்ரோ, இப்போ வந்து ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை இருக்குது. சரிங்க. என் கோழி பண்ணை கூட இருக்குது. நீங்கள் ஏன் ஆட்டுப்பண்ணை தேர்ந்தெடுத்தீங்க? கோழிப்பண்ணை மாட்டுப்பண்ணை ரெண்டுக்குமே வந்து முதல் விஷயம் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படுங்க. எங்ககிட்ட முதல் பிரச்சனையே நாங்கள் வந்து பண்ண வைக்கிற ஐடியாவே எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு காட்டில் தண்ணி இருந்ததுன்னா நமக்கு ரெகுலராக காய்கறி அதுவே நமக்கு ரெகுலர் மார்க்கெட் இருக்கும். தென்னை மரம் ஒரு 300-400 தென்னை மரம் இருந்தது. மஞ்சள் போடுவோம், அதெல்லாம் இருந்தது காட்டில். ஸோ எங்களுக்கு திடீர்னு வந்து 2007 ரேஞ்சுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா. அப்போ வந்து சரி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது நாங்கள் ரெகுலராக வீட்டில் வந்து நம்ம உள்ளூர் இந்த சின்ன ரக பல்லையாடு உள்ளூர் நாட்டாடுகளை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தோம். சும்மா எப்போவும் ஒரு 5 ஆடுங்க வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது நாட்டாடுங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு 1.5 ஆண்டு முழுசாக வளர்ச்சி அடைஞ்சால் கூட ஒரு 20 கிலோ சைஸ் தான் ரீச் ஆச்சு. ஸோ அப்போ வந்து நாங்கள் சரி வேறு ஏதாவது ப்ரீட் ட்ரை பண்ணலாமேன்னு சர்ச் பண்ணும்போது ஒரு 2007 வாக்கில் ஜமுனாபாரி தான் ஃபஸ்ட்டு கண்ணில் பட்டது. 2007 சரி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனாபாரி சிரோகி மிக்ஸான கெடாயிங்களை வாங்கிட்டு வந்து வளர்த்து பார்த்தோம். அங்கே வந்து வளர்த்து பார்த்தோம். அதுக்கப்புறம் குட்டிங்களுக்கு கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சது. அது சரிங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தது. அப்புறம் அப்படியே நார்த் இந்தியன் ப்ரீட்ஸை கொண்டு வந்து கொஞ்சம் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். இதுதான் பொதுவாக நீங்கள் நார்த் இந்தியன் ப்ரீட்னு எடுத்து நார்த் இந்தியன் ப்ரீடுன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பிராய்லர் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அப்படிங்க. இப்போ நாட்டாடுனா என்ன, அது நாட்டாடுலாம் இல்லைங்களா? நாட்டாடு உறுதியாக இருக்குதுங்க. முதல்ல இது வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் எல்லாரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது நார்த் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இந்த ஆடு பிராய்லர் ஆடுனா நீங்கள் வாங்குகிற கிர் மாடு, சாகிவால் மாடு, மற்ற காங்கிரீஜ் மாடுகள்லாம் பிராய்லர் மாடுங்க தான். அது எல்லாமே ஹெச்எஃப் ஜெர்சிக்கு ஈக்குவலான மாடுங்கன்னு தான் நீங்கள் சொல்லணும். அந்த மாடுகளை மட்டும் நீங்கள் நாட்டு மாடு அப்படின்னு எடுத்துக்கிறீங்க, ஆனால் இந்த ஆடுகளை வந்து நாட்டாடுன்னு எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னு எனக்கு தெரியல. முதல்ல இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட எல்லா ஆடுகளுமே இந்தியாவோட நாட்டாடுங்க தான். இது வந்து மக்கள் பொதுவாக புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இதில் வந்து இது நாட்டாடு, இது பிராய்லர் ஆடுங்கிறதுக்கெலாம் பிராய்லர் அப்படிங்கிறது முதல் விஷயம் பார்த்திங்கன்னா அது வந்து தனியாக அடைச்சி வச்சு அதுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் ஃபீடு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட டேஸ் வந்து செட் பண்ணி அந்த டேஸ்க்குள்ளே அதை உற்பத்தி பண்ணி அந்த டேஸ்க்குள்ளே அதை அழிச்சிடணும். அதுதான் வந்து பிராய்லரோட மீனிங். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிராய்லர் கோழியோட லைஃப் சைக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பொரிச்சதுலேருந்து மேக்ஸிமம் 70 டேஸ்க்குள்ளே அது லைஃப் முடிஞ்சுது. அதுதான் பிராய்லர். இது வந்து இது எல்லாமே இந்தியாவோட பூர்வீகமாக கொண்ட இந்தியாவினுடைய நாட்டு ஆடுகள் தான். இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சரிங்க ப்ரோ, இப்போ உங்ககிட்ட என்னென்ன வகையான ஆடுகள் இருக்குது? நம்மகிட்ட சிரோகியில் ஒரு 2-3 இருக்குங்க. சரிங்க. போயர் கிராஸில் எக்ஸாக்டாக ஒரு 3 இருக்குது. அப்புறம் சோர்ஜத்தில் ஒரு 3-4 இருக்குது. அப்புறம் கொடியாடு ஒன்று இருக்குது. நம்ம உள்ளூரில் இருக்கிற எங்கள் உள்ளூர் நாட்டாடு ஒன்று இருக்குது. அது எதுக்காகனா வர்றவங்களுக்கு என்ன வித்தியாசம், நம்ம ஊர் நாட்டாட்டுக்கும் ராஜஸ்தானோட நாட்டாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு காட்டுறதுக்காக வச்சுருக்கோம். சரிங்க ப்ரோ, இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட பேசணும். அப்போ 50 ஆடுகள் கிட்டே இருந்துச்சு. ஆமாங்க. இப்போ வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. எண்ணிக்கை பக்ரீத்துக்கு கொடுத்தாச்சு. சரியாக 30 ஆடுகள் இருக்குங்க. இப்போ 30 ஆடுகளில் ஒரு 12 தாயாடுகள் அதனுடைய போகத்தினுடைய குட்டிகள் எல்லாமே நிறுத்தியிருக்கோம். காரணம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2009-10 வாக்கில் வாங்கின ஆடுகள்லாம் இருந்தது. அதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சு, பல்லு விழுகிற அளவுக்கு ஆகிடுச்சு. இந்த கொரோனா சீசனில் ஒரு நல்ல ரேட்டுக்கு அறுப்புக்காக கேட்டாங்க கசாப்பு கடைகளுக்கு. அது இல்லாமல் லோக்கலில் ஒரு 10 பேர் 5 பேர் சேர்ந்து பிடிச்சி அறுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுல ஒரு 30 ஆடுகள் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இருக்கிறதுலே பெரிய சைஸாக ஒரு 70-80 கிலோ ரேஞ்சில் ஒரு 6-7 கடைங்க இருந்தது. அதுங்கெல்லாம் பக்ரீத் சேலுக்காக இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டோம். பக்ரீத் ப்ளஸ் லோக்கல் கடைகளுக்குமே கொஞ்சம் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரீட் வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரீட்லாம் என்னென்ன இருக்குது? ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ஸ்பெஷலி யூடியூபர்ஸால் ஃபேமஸான ஒரு ப்ரீடுன்னா போயர் தலைச்சேரி தாங்க. ஓகேங்களா. நான் வந்து அதை பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன் யாருக்கும். தலைச்சேரியில் என்னுடைய சொந்த அனுபவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நோய் வர்ற பட்சத்தில் அது வந்து அதனுடைய தாங்குகிற தன்மை கொஞ்சம் கம்மி.
கொஞ்சம் சீக்கிரம் இறந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் என்னால் டாக்டர் இல்லை, என் வீட்டில் நானுமே இல்லை, அப்பா அம்மா மட்டும்தான் இருக்காங்க, பராமரிக்க முடியல, டாக்டரை வர வச்சு பார்க்கறதுக்குள்ளே அது இறந்துருது. ஒரு 1 டே தாங்கிறது அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றபடி போயர் வந்து ஒரு சிறந்த ரகம் தான். சவுத் ஆஃப்ரிக்காவில் காடு மலைகளில் சுற்றிட்டு இருந்த ஒரு ரகம் தான். ஆனால் அது ஏன் வேண்டாங்கிறேன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அதனுடைய ரேட்டு வந்து இன்னும் ஒரு சாதாரண விவசாயியால் ஒரு ஃபார்மரால் வாங்கி யூட்டிலைஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ரேட்டு தான் அதில் மெயின். ஒரு கேஜி வந்து இன்றைக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா 100% பியூரிட்டியோட ஒரு போயர் எடுக்கிறீங்கன்னா 380 வருது, 3800 வருது பர் கேஜி லைவ் வெயிட்டு. நீங்கள் ஒரு 30 கிலோவில் எடுத்திங்கன்னா 1 lakh ப்ளஸ் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு ஒரு பியூர் போயர் எடுத்துனா. ஓகேங்களா, ஃபீமேல் வந்து 4000 சொல்கிறாங்க. ஓகேங்களா, 4000 சொல்கிறாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் என்றைக்கு வளர்த்து அதை எடுத்து ஒன்லி நீங்கள் அகைன் பண்ணையாளராக பார்த்து வளர்க்குறதுக்கு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் அதில் வருமானம் பார்க்க முடியும். ஜெயிக்கவே முடியாது. ஏதோ கொஞ்சம் போட்ட காசு எடுக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு திணறிடும். ஓகேங்களா. செகண்டு, அதை விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட பூர்வீகமான ஆடுகள் செம்மறி ஆடுகள் இருக்கும். அது வந்து அப்புறம் கொடி ஆடுகள் இருக்குது. அப்புறம் பல்லை ஆடுகள்னு சொல்லுவாங்க. ஈரோடு சைட்லலாம் கொஞ்சம் நாட்டாடுகளே மொட்டையாடுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பெரிய சைஸில் கிடைக்கும். இது வந்து தமிழ்நாட்டோட பூர்வீகம். அப்படியே நீங்கள் ஆந்திரா சைடில் போனீங்கன்னா ஒஸ்மனாபாடி அது கிடைக்கும். அதுக்கு அடுத்தது இப்போ மத்திய பிரதேஷ் அந்த சைட்லாம் போனீங்கன்னா ஜமுனாபாரி. அது வந்து இன்றைக்கி வரைக்கும் ஃபேன்சி ப்ரீடு தான். நான் கூட அந்த ப்ரீடு தான் ஒரு ஆசையில். மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியாது ஜமுனாபாரி தான் தெரியும். ஏன்னா அதனுடைய காது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். எல்லோரும் பார்த்தோன்னே ஜமுனாபாரி வாங்குறதுன்னு ஒரு ஆசைப்படுவாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் ஃபேன்சி ப்ரீடு. அதில் ஒரு சின்ன டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னா, சுத்தமாக ஒரிஜினலான ஒரு ஜமுனாபாரி வாங்குறீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் தான் குட்டி போடும். ஒரு குட்டி தான் மேக்ஸிமம் போடும். 90% ஒரு குட்டி போடும், 10% தான் 2 குட்டி போடுறதுக்கான வாய்ப்பு. பால் நிறைய இருக்கும். ஆனால் அதே மாதிரி அந்த குட்டியை நாமளும் ஸ்லாட்டர் எடுத்து நாங்கள் இங்கேயே அறுத்தும் பார்த்துருக்கோம். போன் வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், கறி வெயிட் கம்மியாக இருக்கும். கறி கம்மியாக இருக்கும், போன் ஜாஸ்தியாக இருக்கணும். 2 எலும்பு துண்டு போட்டால் வெயிட்டுக்குறன்னு ஏறிடும். ஸோ அது வந்து பண்ணைக்கு செட் ஆகாதுங்க. வீட்டில் 1-2 ஃபேன்சிக்கு ஒரு பாலுக்கு வச்சுக்கலாம். அப்படியே பஞ்சாப் போனீங்கன்னா பீட்டல் நல்ல ரகம். இன்னும் நம்ம ஊருக்கு அது பரிச்சயம் ஆகலை. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். அது வந்து ஒரு 25 கிலோ குட்டி 25,000 ரூபாய் சொல்லுவாங்க பஞ்சாப்லேயே. நான் போய் விசாரிச்சிருக்கேன். ஒரு நல்ல தரமான ஆடு எடுக்கிறீங்கன்னா 25 கிலோ குட்டி 25,000 ரூபா வரும். இனிஷியலாக ஒரு நார்த் இந்தியன் ப்ரீட் எடுக்கும்போது பேரண்ட் ப்ரீட்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பேரண்ட் ப்ரீட் நார்த் இந்தியன் இல்லைங்க, நம்ம உள்ளூர் ஆடுகளை தவிர வேறு எந்த போயர் எடுத்திங்கனாலும் தலைச்சேர் எடுத்திங்கனாலும் எனி ப்ரீட் நீங்கள் ரேட்டு ஜாஸ்தியாக தான் கொடுத்தாங்க. அது வந்து நீங்கள் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் அதில் போய் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு குறைச்சி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி அதில் பண்ணையில் வர டெவலப்மெண்ட்டில் கொஞ்சம் இடிக்க தான் செய்யும். நல்ல பொருள் உங்களுக்கு கிடைக்காது, உற்பத்தி ஆகி வராது. அது ஒன்று. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒரு பண்ணையில் நீங்கள் ஆடுகள் கொஞ்சம் முன்ன பின்ன எடுத்துட்டா கூட கெடா வாங்குறதுக்கு யோசிக்காமல் 2 கெடா வச்சுக்கணும். எப்போவுமே யோசிக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கொஞ்சம் குவாலிட்டியான கெடா எடுக்கணும். ஏன்னா அந்த 2 கெடாயை நம்பி தான் உங்கள் பண்ணையில் மொத்தமே ப்ரீட் ஆக போகுது. ஓகேங்களா. ஒரு ஆடு கோளாராக இருக்குன்னா அதை விற்றுட்டு இன்னொரு ஆடு வாங்கிடலாம். ஆனால் கெடா வந்து மொத்த பண்ணைக்குமே 2 தான் வைக்க போகிறீங்க. ஸோ அதை என்ன பண்ண போகிறீங்க? அதனால் நீங்கள் கொஞ்சம் அதில் யோசிக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கொஞ்சம் நல்ல சைஸாக தான் எடுத்துக்கணுங்க. அது மொதல் விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு சூட்டபுளாக தெரியுற நாங்கள் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா சிரோகி அண்ட் சோர்ஜோத் நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட சிமிலராக மேட்ச் ஆகும். 2வது நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம ஊர் ஆடுகளை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதுக்கு அடுத்த விஷயம் சோர்ஜோத் பார்த்தீங்கன்னா சிமிலர் நம்ம ஊர் வெள்ளாடுகளோட மேட்ச் ஆகும். உங்களுக்கு அப்புறமா ஒரு வீடியோவில் நீங்கள் ஆடு என்னென்ன ரகம் எதுன்னு நான் காமிக்கிறேன், நீங்கள் அது பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்ச ரகம். அப்புறம் அஜ்மீரி டைப்னு ஒன்று சொல்லுவாங்க, அது கொஞ்சம் டபுள் சைஸ் பெருசாக வரும். அது ஒரு ஆடு இருக்குது, நான் காட்டுறேன். அப்புறம் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதான் பீட்டல் ஆல்ரெடி சொல்லிட்டோம். பீட்டல் வந்து பஞ்சாபில் 200 கிலோ சைஸு கிடாய்ங்களாம் இருக்குது. இன்றைக்கி பஞ்சாபில் இருக்குது. ஆடுங்க 100 கிலோ வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒன்று. சிரோகிலையும் 200 கிலோ சைஸ் கெடா இருக்குது. அப்புறம் இந்த தோத்தாப்பாரின்னு ஒன்று சொல்லுவாங்க, தட் இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு ஜமுனாபாரி. நீங்கள் அது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஃபேன்சி ப்ரீடு தான். அடுத்தது கரோலின்னு ஒன்று இருக்குது, அது நல்ல ப்ரீடு தான். நான் இன்னும் நம்ம பெருசாக கொண்டு வந்து இங்கே யாரும் அவ்வளோவா இது பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல பால் இருக்கும், மீடியமான சைஸில் இருக்கும். ரொம்ப பெரிய சைஸாகவும் வராது, ரொம்ப சின்னதாகவும் வராது, மீடியமான சைஸில் நல்லாவும் இருக்கும் நம்ம ஊருக்கு. ஆனால் கருப்பாக இருக்கும். அது ஒன்று. இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்ச ப்ரீட்ஸு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகளில் நிறைய இருக்குது. நம்ம பெருசாக அதில் அனுபவம் இல்லை, அது சொல்லக்கூடாது. சரிங்க ப்ரோ. இப்போ உங்களோட ஒப்பீனியனில் உங்களோட அனுபவத்தின் அடிப்படையில் நார்த் இந்தியன் ப்ரீட்ஸில் பண்ணைகளுக்கு சூட் ஆகும்னு சொன்னால் நீங்கள் எதை சொல்லுவீங்க? பண்ணைகளுக்கு சூட் ஆகாது சிரோகி அண்ட் சோர்ஜத் தாங்க. உங்களோட அனுபவத்தில் நாங்கள் 10 வருஷம் அனுபவத்தில் எங்களுக்கு சிரோகி சோர்ஜத் நல்லா சூட் ஆகுது. எந்த தொந்தரவும் இல்லை, எந்த கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகக்கூடியது. அது ஒன்று மெயினாக. 2வது நிறைய பேர் வந்து பரனுக்கு செட் ஆகுமான்னு கேட்குறாங்க. உலகத்தில் இருக்கிற எந்த ஆடுமே பரனுக்கு செட் ஆகின ஆடுங்க கிடையாதுங்க.
நீங்கள் தான் இந்தியாவில் தான் புதுசாக பரன் போட்டு நீங்கள் பழக்கியிருக்கீங்க. பரன்கிற ஒரு கான்செப்டே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தான் பழக்கியிருக்கோம். எல்லாம் உலகத்தில் எந்த ஆடுமே பரன்லலாம் வளரல. நம்ம ஃப்ரெண்டு வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கார், ஒரு ஆன்சைட் போயிருக்காரு. அவர்கிட்ட சொல்லி நாங்கள் ஆஸ்திரேலியாவில் சில ஃபார்ம்ஸை விசிட் பண்ணி தர சொன்னோம். அவங்களாம் 100-200 போயர் ஆடுங்க வச்சுருக்காங்க. ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கரில் மேயுது. திரும்ப நைட்டு போய் ஓட்டிகிட்டு வந்து அடைக்கிறாங்க. யார்கிட்டையும் பரன்லாம் கிடையாதுங்க. எல்லோரும் தரையில் தான் வச்சுருக்காங்க. அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. டெய்லி க்ளீன் பண்ணுறாங்க. இல்லை வீக்லி ஒன்ஸ் அவங்க வந்து 2-3 ஷெட்டாக பிரித்து வச்சுக்கிறாங்க. வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிக்கிறாங்க. சரிங்க. வேறு இன்னும் என்ன சொல்ல வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கொஞ்சம் ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணுங்கிறவங்க பொறுமையாக இருங்க. யூடியூப் சேனல்ஸ் நம்பிலாம் ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்காதீங்க. முதல்ல அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டை நம்பி போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து உடனே ஆட்டுப்பண்ணையை ஆரம்பிக்காதீங்க. நான் அது தெளிவாகவே என்னுடைய சேனலில் நான் சொல்லியிருக்கேன். அவங்க ரியல் ஃபார்ம் போங்க, அவங்க என்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். அது வந்து எப்படி சொல்கிறது, அது நோய் மேலாண்மை தான் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தடுப்பூசியே போட்டதுக்கப்புறமும் சில நோய்கள் வரத்தான் செய்யும். அதுக்கு நீங்கள் வந்து மெடிசன்ஸ் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு தரமும் டாக்டரை கூப்பிட்டு வைத்தியம் பார்க்குறது சாத்தியம் இல்லாது. ஓகே, இப்போ நான் எங்கள் பண்ணைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக வந்து நாங்களே தான் வைத்தியம் பண்ணிக்கிறோம். 90% ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயத்துக்கு மட்டும்தான் டாக்டரை கூப்பிட்றோம். எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் தான் டாக்டரை கூப்பிட்றோம். பொதுவாக ஒரு ஆன்டிபயோட்டிக், ஒரு பெயின் கில்லரு அது கொடுக்கறதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பூச்சி மருந்து எப்படி கொடுக்கணும் அது ஒரு இது நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம். இப்போ நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் பூச்சி மருந்து ஆடுகளுக்கு கொடுக்குறீங்க? குட்டியை வந்து பிறந்ததுலேருந்து 30 நாளுக்கு ஒரு வாட்டி கொடுக்கணுங்க, 6 மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் 3 months ஒன்ஸு. மருந்துகளை வந்து மாற்றி கொடுக்குறன்ற பேரில் சில பேர் ஒரே பிராண்டு ஒரே மருந்தை வெவ்வேறு கம்பெனி நேமில் இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வாட்டி அல்பெண்டாசோல்னால் ஒரு வாட்டி பென்ஃபெண்டாசோல், அதுக்கப்புறம் டோராமெக்டின் இருக்குது, ஐவர்மெக்டின் இருக்குது. இப்படி வந்து அதை ரொட்டீனாக மாற்றிக்கணும். மருந்துமே அதாவது ஒவ்வொரு மருந்தும் வெவ்வேறு வேலைக்காக பயன்படுத்துறது. ஏன்னா தட்டை போலோ நாடா போலோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்குது. தோல்வியாதிக்கு வந்து தோல்வியாதியில் இன்னராக வரத்துக்கு வந்து ஐவர்மெக்டின் நல்லாயிருக்கும். வெளிப்புற இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டோராமெக்டின் நல்லாயிருக்கும். ஆனால் இது ரெண்டில் என்ன பிரச்சனைனா, ஐவர்மெக்டின் ரொம்ப பெயின்ஃபுல், போட்டிங்கன்னா ஆடு பயங்கரமாக கத்தும், வலி அது ஜாஸ்தியாக இருக்கும். டோராமெக்டின் பெயின்லெஸ், ஆனால் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. 50 ஆட்டுக்கு 1400 ரூபாய் மருந்து மட்டுமே ஆகுது. மருந்து மட்டுமே. அது ஒரு தரம் வாங்கினீங்கன்னா அந்த பாட்டில் 18 முறை தான் பஞ்ச் பண்ண முடியும் மருந்து எடுக்கிறதுக்கு. ஸோ என்கிட்ட 20 ஆடு தான் இருக்குன்னா நான் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வரேன்னா 20 தரம் குத்தி எடுத்துடுறேன் தெரியாமல். 21ஆவது குத்தும்போது அது கிழிஞ்சு அந்த லிக்விட் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி நீங்கள் எந்த இடத்துலையும் காஸ்ட்டை குறைச்சிக்கிற மாதிரி பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன். நிறையா அள்ளியும் போட்டுறக்கூடாது, இல்லாமல் கிடக்கவும் கூடாது. ஆட்டை பொறுத்த வரைக்கும், ஆட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் பீரியட் எடுக்கும்போது நல்லா குவாலிட்டியாக எடுங்க, கிடாயும் குவாலிட்டி எடுங்க. அதை தாண்டி எடுத்தோடனே லாபத்தை கால்குலேஷன் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து பேப்பர் ஒர்க்கை பண்ணிவிட்டு ஃபார்மில் வந்து வச்சுட்டு லாஸ் ஆன நீங்கள் யூடியூப்பில் கூட ஒரு சிலர் வீடியோ போட்டிருக்காங்க, மூடப்படும் ஆட்டு பண்ணைகள்னு சொல்லிட்டு வேறு யாரோ ஒரு நண்பரோடது. அது கூட போய் பாருங்கள், ஒரு நல்ல பதிவு தான். அது வந்து சில பண்ணையாளர்கள் ஏமாற்றவும் செய்கிறாங்க. அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேனே, இப்படி வரும் அப்படி வரும் பயங்கரமாக வரும் அது இதுன்னெலாம் சொல்லி பயங்கரமாக. அதுவும் ஒரு சில பண்ணைகள்லாம் யூடியூப் சேனலில் ரெகுலராக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அது பெய்டு அவங்கள வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக அவங்க பே பண்ணி ஆட் கொடுக்க சொல்கிறாங்க. அது கொடுக்குறாங்க. அதனுடைய விளைவாக அவங்கக்கிட்ட ஆடு வாங்கி லாஸ் ஆனவங்க நம்ம கான்டாக்டில் இருக்காங்க. திருப்பி ஏதாவது விற்று கொடுக்க முடியுமான்னு நம்மகிட்ட கேட்டுரு. நம்ம அந்த வேலைக்கு போகிறது இல்லைங்க. நம்ம வந்து இன்னொருத்தர் லாஸ் ஆனதை எடுத்துகிட்டு வந்து நம்ம அவங்க ஆல்ரெடி லாஸு, நம்ம போய் அதை என்ன ரேட்டுக்கு வாங்கி நம்ம மறுபடியும் என்ன ரேட்டுக்கு விற்று நமக்கு அதில் என்ன லாபம் வரும்? ஒன்றும் வராதுங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் யூடியூப் சேனலில் பார்த்துலாம் எதுவும் ஆரம்பிக்காதீங்க. இனிஷியலாக நீங்கள் குட்டிகளை கொடுக்கும்போது வேக்சினேஷன் பண்ணி தான் கொடுத்துருவீங்க. நீங்கள் நம்மளுக்கு வந்து அதாவது கொடுக்கும்போது வேக்சினேஷன் பண்ணுறது இல்லைங்க, நம்ம ரொட்டீன் வேக்சினேஷன் எல்லாத்துக்கும் பண்ணி. அதாவது இந்த இடிடிடி மட்டும்தான் ஒன்று ப்ரெக்னென்ட்டில் போட முடியும், இல்லை பிறந்த உடனே போட முடியுங்க. மிச்சம் இருக்கிற எல்லா வேக்சினும் ஆஃப்டர் 4 months தான் போட முடியும். ஒரு குட்டி பிறக்குதுன்னா 4 மாதம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு சின்ன குட்டி 4 மாதம் ஆகுது, இன்னொரு குட்டி 3 மாதம் இருக்கும், இன்னொரு குட்டி 2 மாதம் இருக்கும். நான் ஒன்று ஒரு பாட்டில் வாங்கினா ஒரு தடவை ஓப்பன் பண்ணிட்டா எல்லாத்துக்கும் கொடுத்துடணும். ஒரு 100 டோஸ் இருக்கும், இல்லை 50 டோஸ் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு நான் வீண் பண்ண முடியாது. 300 ரூபா ஆகும் ஒரு பாட்டில். நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு செட் ஆஃப் குட்டிங்களை வந்து ஒரு 5 மாதத்துக்கு ஏஜ் வர ஒரு குட்டி 5 மாதம் இருக்கும், ஒரு குட்டி 4 மாதம் இருக்கும். இப்படி இருக்கிறது ஒரு 10 குட்டி சேர்ந்துருச்சுன்னா வாங்கிட்டு வந்து நம்ம வேக்சினேஷன் பண்ணிவிட்டு மிச்சத்தை தூக்கி எறிஞ்சிடணும். அவ்வளோதான், வேறு வழி இல்லை.
இப்போ உங்ககிட்ட குட்டி வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன வயசு வரும்போது குட்டியை விற்பனை கொடுப்பீங்க? நம்ம வயசு பிரச்சனை இல்லைங்க. 30 கிலோ சைஸு கம்மியான வளர்க்குறதுக்கு குட்டிங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை, கொடுக்குறது இல்லைங்க. சில பேர் வருவாங்க, எனக்கு அந்த 10 கிலோ சைஸில் அதை கொடுங்க இதுக்குன்னு. முக்கியமாக வந்து நார்த் இந்தியன் பிரீடில் 10 கிலோ 5 கிலோ சைஸ் குட்டிங்க 1.5 மாதத்தில் வந்திருக்கும். ரீசன் வந்து அதில் பால் நிறைய இருக்கும். அதே மாதிரி நான் குட்டிங்களை 10 கிலோவில் எனக்கு கிலோ 1000 ரூபா சொன்னாலும் வாங்கிக்கிறதுக்கு ரெடி. அவங்க என்னென்னா சின்னதாக இருக்குது கொண்டு போய் வளர்த்துக்கலாம், பெருசு 30 கிலோன்னா ரேட் அதிகமாக வரும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது பிரச்சனை இல்லைங்க. நான் 10 கிலோவில் அந்த குட்டியை பிரிச்சுனா அந்த குட்டியும் வளராது, என்கிட்ட திரும்ப வந்திருக்காங்க. எனக்கு இதெல்லாம் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. நான் சின்ன குட்டிங்களாம் வாங்கிட்டு போயிடுவாங்க பால் குடிச்சிட்டு இருக்கிற குட்டியை. அங்கே போய் கத்தி இழைச்சி 1 வருஷம் கழிச்சு குட்டி போட்டதுக்கப்புறம் வந்து நிற்பாங்க, உங்கள் சைஸுக்கு எங்கிட்ட ஆடு வரல, எப்படி வரும்? இங்கே எனக்கு ஆட்லேயும் பிரச்சனை. அந்த பாலை நான் கறக்கணும், இல்லை அந்த ஆட்டை ஹோல்டு பண்ணி இன்னொரு குட்டிங்களை கொண்டு வந்து அந்த பாலை குடிக்க வைக்கணும். இதெல்லாம் வந்து எனக்கு டபுள் ஒர்க்காக போயிடுது. ரெண்டாவது வாங்கிட்டு போனவங்களும் எனக்கு குட்டி அந்த சைஸ் வரலங்கிறாங்க. எப்படி வரும்? அதுதான் நான் கேட்குறது. வராது. தாய்ப்பால் குடிக்கணுங்க மினிமம் 5 மாதம் டு 6 மாதம். அதே மாதிரி ஆடுங்க ரீசைக்கிளிங் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதில் சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஆடு குட்டி போட்டது வந்து 28வது நாள்லேயே வந்து அந்த ஆடு வந்து அடுத்த சைக்கிளுக்கு ரெடி ஆகிடுது. ஆனால் நாங்கள் வந்து அது பண்ணுறது கிடையாது. மினிமம் 3 மந்த்ஸ் 90 டேஸ்லேருந்து 100 டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் மேட் பண்ணோம். அப்படி பண்ணும்போது தான் ஆடும் திடகாத்திரமாக இருக்குது, அடுத்தடுத்து பிறக்கிற குட்டிங்களும் நல்லா இருக்குது, கரண்ட்டாக அது பார்த்துட்டு இருக்கிற குட்டிங்களும் நல்லா இருக்குது. சும்மா வந்து அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க, இந்த கவர்மெண்ட்லலாம் போய் ட்ரைனிங் எடுத்திங்கன்னா ஒரு ஆடு வந்து 2 வருஷத்தில் 2 வருஷத்தில் 3 தடவை குட்டி போடணும், அப்போ தான் இதில் வந்து உங்களுக்கு லாபம் அப்படிவாங்க. லாப நட்ட கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அது பெரிய லெவலில் வச்சு அது ஒரு ப்ரொடக்ஷன் சைக்கிளாக கொண்டு போகணும். அப்போ தான் அதெல்லாம் பார்க்க முடியுங்க. இது வந்து கரெக்டாக அந்த ஒரு 90 டேஸ் கம்ப்ளீட் ஆகி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆடு மேட் ஆனதுக்கப்புறம் ஒரு 30 to 45 டேஸ் மறுபடியும் அகைன் மில்க் கொடுக்கும் அந்த குட்டிங்களுக்கு. அதுக்கப்புறம் அதுவே ஸ்டாப் பண்ணிவிடும். இப்போ வந்து நான் ஒரு 28 டேஸில் நானும் டெமோ பார்த்தேன். அந்த ஆடும் ஸ்ட்ராங்காக இல்லை, அதுக்கு பிறந்த குட்டியும் ஸ்ட்ராங்காக இல்லை. ஓகேங்களா, அது வந்து இதாகிடுச்சு. அதுக்கடுத்து பிறகுது பார்த்தீங்களா, அந்த குட்டியும் அவ்வளோ ஹெல்த்தியாக இல்லை. ரீசன் என்னென்னா அது உடம்புலேருந்து கொடுக்கறதுக்கு எந்த சத்தும் இல்லை. அதெல்லாம் வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு சயின்டிஃபிக் கோட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தர் 2 பேர் அது பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக வச்சுருக்கிறவங்க. அவங்கக்கிட்ட அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. எப்படின்னா ஒரு ஆட்டுக்கு வந்து அந்த கரெக்டாக எக்ஸாக்ட் 45 டேஸ் முடிஞ்ச உடனே மேட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் அதுக்கான வேக்சினேஷன் கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி அதுக்கு ஊசிங்கெல்லாம் இருக்குது பருவத்துக்கு கொண்டு வரதுக்கு. அந்த ஊசியெல்லாம் போட்டு அவங்க வந்து அதை கரெக்டாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அடர் தீவனம் நிறைய கொடுப்பாங்க. தீவனம் வந்து பற்றாக்குறை இருக்கும்போது வெளியிலேருந்து வாங்கியும் போட்டு, ஏன்னா அவங்களுக்கு அது ரொட்டீனாக அவங்களுக்கு அது பிஸ்னஸாக மட்டுமே அவங்க பார்த்து பண்ணுறாங்க. அதெல்லாம் அது ஒரு உயிருங்க. நீங்கள் மிஷின்லேருந்து இப்போ ரா மெட்டீரியல் ப்ரொடக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இது கிடையாது. ரா மெட்டீரியல் போட்டு ஒரு அவுட்புட் எடுக்கிற மாதிரி இது ஆடோட ஹெல்த்தையும் எல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் பண்ணணும். அதுதான் ப்ரோ. இப்போ இந்த ஆட்டுக்கெலாம் என்ன மாதிரியான தீவன முறை கையாளுறீங்க? தீவனம் வந்து வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அடைச்சி ஒரு பரன் போட்டு இங்கே வெளியே விடாமல் அப்படி வச்சுருக்காங்கன்னா நிறைய தேவைப்படும். சூப்பர் நெப்பியர்பாங்க, வேலி மசால்னுவாங்க, எல்லாமே தேவைப்படுங்க. நம்மகிட்ட வந்து நான் தான் சொல்லிட்டேன்ல, ஆட்டு பண்ண ஆரம்பித்ததே தண்ணி இல்லாத காரணத்தினால தான் நாங்கள் ஆரம்பித்தோம். மெயினாக அதுக்காக நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி போட்டது பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு, கடலைக்கொடி. பக்கத்தில் நம்ம வயலில் போடுவோம், இல்லை பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கடலைக்கொடி போடுறவங்க யார் தான் இருந்தாலும் வாங்கிடுவோம். ஓகேங்களா, வாங்கிட்டு அதை ஸ்டோர் பண்ணிக்குவோம், ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். எப்படியும் அந்த சைடில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கடலைக்கொடி எல்லாமே இருக்குது. கடலைக்கொடி கிட்ட ஆல்மோஸ்ட் காலி ஆகிடுச்சு. சோளத்தட்டு, காஞ்சி போன தட்டு இருக்குது, பச்சை தட்டும் இருக்குது. வேலி மசால் மட்டும் ஒரு 2-3 வயல் போட்டிருந்தோம். அது ஒரு கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆகிடுச்சுன்னு அதை அழிச்சிட்டு மறுபடியும் புதுசாக பண்ணலாங்கிறதுக்காக தான் வயல் ரெடி பண்ணியிருக்கு. ஏன் வேலி மசால்னால் அது கொஞ்சம் மழை காலத்தில் இறந்துரும், வெயில் காலத்தில் இறந்துரும், மறுபடியும் மழை பெஞ்சோடனே தலைஞ்சு வந்துடும். நல்லா ஒரு 7 வருஷம் வரைக்கும் நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ சரி நாங்களே அது கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு எருவெல்லாம் போட்டு புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அது பண்ணியிருக்கோம். வேலி மசால் ஒன்று தான் நாங்கள் பயிர் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, மீதி ரெகுலராக எங்களோட சொந்த தீவனம் தான். நீங்கள் ஏன் பரண் அமைக்கலை? நம்ம பரண் அமைக்கிறதுனா வந்து ஒரு ஆட்டு பண்ணையை ஆரம்பிக்கும் போதே நீங்கள் பரண் அமைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு பெரும் பணக்காரராக இருக்கணும். அதுதான் முதல் விஷயம். உங்கள் கையில் பணம் நிறைய இருக்குது, நீங்கள் வந்து செலவு பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக, அது எப்படின்னா நீங்கள் வேலை செய்ய ரெடி இல்லை, ஒரு 2 ஆள் போட்டு வேலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பரண் போட்டு இது பண்ணலாம். நம்மக்கிட்ட வந்து தோட்டத்தில் இப்போ வேலை இல்லை, தண்ணி இல்லை, தோட்டத்து வேலையும் எதுவும் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட தென்னை மரம் கூட ஒரு 100-120 தென்னை மரம் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு தண்ணி இல்லாதனால. ஸோ நம்மகிட்ட லேண்ட் ஒரு 4 ஏக்கர் இருக்குது. ஸோ அதுலேயும் மேய்ச்சல் தான் எங்களுடைய மெயின் இது. ஸோ அதனால் நாங்கள் மேய்ச்சல் விட்டு அப்போ இருந்தே கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்கிட்டோம். பரனுக்கு நாங்கள் போகலை. பட் பரன் வந்து நல்லது இல்லைன்னு நான் சொல்லலை.
பட் வந்து எல்லா பண்ணையாளர்களுக்கும் அது நல்லது இல்லைங்கிறது தான். ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் இல்லை. ஃபினான்ஷியலாக உங்ககிட்ட அன்வான்ட் மணி இருக்குன்னா நீங்கள் பரன் போடலாம். இப்போ எனக்கு பரன் போடுற ஐடியா இருக்குது இந்த சர்க்கிள் மட்டும். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இப்போது ஒரு 8 வருஷம் ஆடு வளர்த்துட்டோம். எங்களுக்கு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இப்போ கெப்பாசிட்டி இருக்குது. நாங்கள் வந்து இனிமேல் பரன் போட்டுடலாம். ஆனாலும் நாங்கள் மேய்ச்சலில் தான் ஆடு வைக்க போகிறோம். பரன் எதுக்காக உபயோகப்படுத்த போகிறோன்னா, ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து நவம்பர் டிசம்பர் வரைக்கும் மழை காலம். இந்த மழை காலத்துக்கு ஆளுங்களை பரன் மேலே விட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் பரனுக்கு பிளான் பண்ணியிருக்கு. இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. 1 இயர் ஆகிடும். இந்த வருஷமே பண்ணுற ஐடியா இல்லை. சரிங்க ப்ரோ, இதுக்கு நோய் மேலாண்மைனா என்னென்ன தடுப்பூசிகள் போடுறீங்க? நோய் மேலாண்மைனா ஆடுன்னு வச்சுருந்தீங்கன்னா நோய் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் பரனில் வச்சுருந்தாலும் தரையில் வச்சுருந்தாலும் ஆட்டுக்கு நோய் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு 2-3 ஆடுகள் வச்சுருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தடுப்பூசிகள் தேவையில்லை. பெரிய நோய் மேலாண்மையிலும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்படியே சின்னதாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற இந்த ஆர்கானிக்காக நாட்டு வைத்தியம் ஏதோ பண்ணி சரி பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 5 ஆடுகளுக்கு மேலே வச்சுருக்கிறீங்கன்னா இந்த நாட்டு வைத்தியம் பண்ணுறது அதெல்லாம் இங்கே செட் ஆகாதுங்க. ஏன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து நாட்டு வைத்தியத்தில் கொடுக்குற ஒரு உருண்டை மருந்தை ஊட்டி விடுறதே வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஸோ அதனால் ஆங்கில முறை தான் இதுக்கு கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி அது நோயின்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி, டிடி. ஈட்டிங்கிறது எண்டோடாக்சிமியான்னு சொல்லுவாங்க. அதாவது பனிக்காலங்கள்லேயும் மழை காலத்துலேயும் இப்போ இந்த கொழுந்து புல்லாக இருக்கிறத சாப்பிட்டு வரும், வந்து தண்ணி குடித்த உடனே துள்ளிக்கிட்டு விழுந்து செத்துரும். அதை தடுக்கிறதுக்கான ஒரு நோய், ஒரு தடுப்பூசி ஈட்டின்னு சொல்லுவாங்க. டிடிங்கிறது டெட்டனஸ் டாக்ஸின். குட்டிங்க பிறந்து ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்துடணும். அது எதுனா தொப்புள் கொடி வழியாக ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, இல்லை ஜென்ரலாகவே நம்ம ஒரு நமக்கே ஒரு இன்ஃபெக்ஷன் ஆனால் கூட முதல்ல மெடிக்கலில் போய் போடுறது ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போடுவோம். அதுதான் அது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிபிஆர், ஆட்கொல்லி நோயின்னு சொல்லுவாங்க. பிபிஆர் இன்ஜெக்ஷன் கம்பல்சரி இயர்லி ஒன்ஸ் போட்டே ஆகணும். அதுக்கப்புறம் பிபிஆருக்கு அடுத்தது கோமாரி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, 6 மாதத்துக்கு ஒரு தடவை போடணும். இதில் வந்து இந்த ஈடி டிடி இப்போ ஒரே கம்பைன்டு வேக்சினாக வந்துருச்சு. ஸோ அது 6 months ஒன்ஸ் போட்டு தான் ஆகணும். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற கோட்டு டெலிவரிக்கு 1.5 month முன்னாடி போட்டிங்கன்னா பொதுவாக குட்டிகளுக்கு போட வேண்டியதில்லை. ஸோ அது வந்து பை ப்ரெக்னென்ட்லேயே அந்த குட்டிங்களுக்கு அந்த மருந்து கிடச்சிடும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சப்போஸ் போடாமல் விட்டுட்டிங்கன்னா குட்டி பிறந்து ஒரு 48 hours கொடுத்துறது நல்லது. அது எப்படின்னா, இப்போ எங்கள் ஆடுங்க வந்து ஒரே டைமில் குட்டி போடும். நாங்கள் அது இந்த ஒரு 2 தரமாக அது நடந்துகிட்ருக்கு. நாங்கள் எதுவும் அதுக்காக ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ஒரே டைமில் குட்டி போடுற மாதிரி செட் பண்ணல. குட்டிங்க வந்து இப்போது எங்களுக்கு பார்த்திங்கன்னா நவம்பர் 20 டிசம்பர் 1 எல்லா ஆடுங்களும் குட்டி போட்டுரும். ஸோ நான் வந்து போட்டுரும். அந்த டைமில் நான் வந்து ஒரே ஸ்லாட்டாக ஈடிடிடி வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். ஆனால் அந்த முதல்ல பிறக்கிற குட்டிங்களை எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். ஓகேங்களா, அதுதான். அப்புறம் எஃப்எம்டி அதை சொல்கிறேன், கோமாரி நோய், அது ரெகுலராக 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஏன்னா அது கொஞ்சம் லாஸ்ட் டைம் ஒரு 2 years முன்னாடி கொஞ்சம் அதிகமாக தாக்குச்சு. அது வந்து நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தரம் ஊசி போட்டுக்கிறது நல்லது. எங்கள் ஏரியாவில் வரல, இருந்தாலும் நம்ம தடுப்பூசிங்கிறதே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அது போட்டுக்கிறது நல்லது. அது போக இன்னும் 2 தடுப்பூசிங்க இருக்குது. இந்த ஆந்த்ராக்ஸ் ப்ளஸ் வேறு ப்ளூ டங் இருக்குது. அப்புறம் பாக்ஸ் இருக்குது, கோட் பாக்ஸ்னு இப்போ ஒன்று புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கோட் பாக்ஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்து போட்டுட்டோம் லாஸ்ட் வீக்கு. இது வரைக்கும் போட்டதில்லை, இந்த தடவை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க. பொதுவாக ஆட்டு பண்ண ஆரம்பித்தா கண்டிப்பாக நஷ்டங்கிறது எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆமாம். உங்களோட அனுபவத்தில் நீங்கள் வந்து இதில் ஒரு கஷ்டமான சூழ்நிலைனா நான் வாங்கிட்டு வந்து அந்த ஜமுனாபாரி சிரோகி வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை சேல் பண்ணும்போது தான் நான் ஆட்டு பண்ணையில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் பார்த்தது. என்னென்னா, எனக்கு அப்போ தான் முதல்ல வாங்குகிறேன். ஆடு வாங்கினோடனே அது விற்கிறதுக்கே மனசு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 1.5 year வளர்த்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணுக்குட்டி சைஸுக்கு ஜெய்ஜாண்டியாக ஒரு 80-90 கிலோ வெயிட்டுக்கு ஒரு 4 இதுங்க வாங்கினது வந்து 20,000க்கு வாங்குறேன். குட்டிலே ஒரு 35 கிலோ சைஸ் குட்டிலே 20,000க்கு வாங்கிட்டு வரேன். திரும்ப வந்து அதை கட்டிங்க்கும் வளர்க்குறதுக்கும் ரீசேல் பண்ண ட்ரை பண்ணால் யாருமே வாங்கலை. முதல் விஷயம் வெயிட்டு அவ்வளோ பெரிய சைஸு. அவங்க சொல்கிறது என்னென்னா இதெல்லாம் பிராய்லர் ஆடு, இதே கான்செப்ட் தான் திரும்ப வந்தது. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் அதை 18,000க்கு தான் திருப்பி விற்கிறோம். ஒவ்வொரு ஆட்டையும் 2,000 ரூபா நஷ்டத்துக்கு திருப்பி விற்கிறேன். அது வந்து எவ்வளோ 30 கிலோவில் வாங்கிட்டு வந்து எல்லாமே 80-90 கிலோ வெயிட் வந்து 18,000க்கு திரும்ப விற்கும்போது நஷ்டம்தான். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இது பண்ணிட்டு ஒரு 1.5 year வந்து நான் இந்த கொங்கு பெல்ட்டு சவுத் ஃபுல்லாக இந்த சைடில் சவுத்தில் கொங்கு பெல்ட்டில் போயிட்டு யார் ஆட்டு பண்ண வச்சுருக்காங்க, என்ன ஸ்ட்ராட்டஜின்னு ஃபாலோ பண்ணால் எல்லாருக்கிட்டையுமே இந்த பிரச்சனை தான் இருந்தது. எல்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க, விற்க முடியல. ஓகேங்களா. அதே மாதிரி பெரிய சைஸ் வாங்குறதுக்கு ஒரே மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத். அதை விட்டால் ரம்ஜானுக்கு கொஞ்சம் கம்மியாக போகுது. மற்றபடி அது வாங்குறதுக்கும் ஒரு சிலர் தான் முன் வந்தாங்க. அப்புறம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உள்ளூர் கசாப்புக்காரங்களும்
கொஞ்சம் இது பிராய்லர் ஆடு பண்ணை ஆடு இதெல்லாம் கறி நல்லா இருக்காது இப்படிங்கிற ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. ஸோ நமக்கு என்னடா இப்படி இருக்குதே இவ்வளோ நாள் கழிச்சு இப்படி ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கும்போது இந்த பெரிய கிடாய்களை விற்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சிது. உள்ளூரில் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி அவைலபிள், அவங்க தேவைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி விலையிலேயே பெரிய சைஸ் கிடாய்ங்க 80 to 90 கிலோ இருக்கிற சிரோகி சோர்ஜத் இந்த மாதிரி கிடாய்களை கொடுத்தோம். முதல்ல பாப்புலாரிட்டி ஆகணும்னா வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தோன்னு அவங்க அப்போ வந்து ரேட்டு கம்மியாக கிடச்சிது, சைஸ் பெருசாக இருந்ததுன்னு கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு போய் கட் பண்ணி கறி சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் எல்லாரோடைய ஃபீட்பேக்குமே பாசிட்டிவ். எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை, ரெகுலராக நம்ம ஊரில் வெட்டுற ஆட்டுக்கும் இந்த ஆட்டுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் அப்ரோச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஒரு கசாப்பு கடைக்காரன் ஏன் வந்து 80 கிலோ ஆட்டை வாங்குறது இல்லைன்னா, அவன் வந்து 20 கிலோவில் 4 குட்டி வாங்கி அதை 2 குட்டியை கட் பண்ணி விற்றுட்டு 2 குட்டியை உயிரோடு கூட ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறான் விற்கலன்னா. இதே ஒரு 80 கிலோ ஆட்டை வாங்கி கட் பண்ணிட்டான்னா அவன் விற்றே ஆகணும். விற்க முடியலன்னா அவனுக்கு வந்து அது ஒன்று கோல்ட் ஸ்டோரேஜில் தான் போடணும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சென்னை சிட்டினா வரும்போது கண்டிப்பாக சேல் பண்ணிடலாம். ஒரு வில்லேஜ் மார்க்கெட்னு வரும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அதை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல கசாப்புக்காரங்களுக்கும் அதே தான் வந்தால் அது தொல்லை இது தொல்லை அதுக்கு பிராய்லர் ஆடு அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு 4 கசாப்புக்காரங்களுக்கு ரேட்டு கம்மியாகவே கொடுத்தோம். சரி எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் கட் பண்ணிவிட்டு பணம் கொண்டு வந்து கொடுங்கன்னு ஒரு 20-25 கிலோ சைஸில் ரெகுலராக கொடுக்க ஆரம்பித்தோம். அவங்களும் கட் பண்ணிவிட்டு கடையில் கறியை போட்டுட்டு அப்புறம் தான் பணம் கொடுத்தாங்க. முதல்ல இனிஷியல் மார்க்கெட் இப்படி தான் நாங்கள் டெவலப் ஆனோம். அப்புறம் அதுக்கப்புறம் ரெகுலராக குட்டிங்க வர நமக்கு தெரிஞ்சிருச்சு 20 கிலோ சைஸுக்கு மேலே வாங்குறதுக்கு இங்கே ஆள் இல்லை. பக்ரீத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிடா 5 கிடா தெரிஞ்சவங்க சொல்லி வச்சுருவாங்க, நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லி வச்சிடுறாங்க. அவங்களுக்கு அதை மட்டும் நாங்கள் வச்சுட்டு கொடுத்துட்றது. ரெகுலராக எல்லா கடாய்களையும் 80 கிலோ வளர்த்தா நமக்கு சேல் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ 20 கிலோ சைஸில் கொடுத்துட்றதுங்க. இப்போ இந்த ஆடுகளை கம்பேர் பண்ணும்போது நாட்டு ஆடுகளோட சைஸ் கம்மியாக இருக்குது. இதுக்கு எந்த மாதிரி டைமில் வந்து இணை சேர்க்கை பண்ணினா நல்லா இருக்கும்? அது வந்து கரெக்டான கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. நாட்டாடுங்க ஏன் சின்னதாக போச்சு, நார்த்தில் ஏன் ஆடுங்க பெருசாச்சுங்கிறதுக்கு நீங்கள் நார்த்தில் போய் பார்த்தீங்கன்னா தான் அதை புரிஞ்சிக்க முடியும் ரியலிஸ்டிக்காகவே. நார்த்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஆடுகளை பெருசாக பராமரிக்காத காரணம் நம்ம எப்போவுமே கொஞ்சம் முன்னேறிய மாநிலமாகவே இருந்துட்டோம் ஆரம்பத்தில் வந்து. நமக்கு ஆட்டுனால பெருசாக ஒரு வருமானத்தை வந்து பெருசாக யாரும் பார்க்கல. பட் நார்த்தில் அவனுக்கு வருமானம் கிடையாது. அவனுக்கு மழை காலம்னு பார்த்தீங்கனாலே ஆகஸ்ட் to டிசம்பர் வரைக்கும் தான். அப்போது டிசம்பர்லேயே மழை பெய்யாது, நவம்பர்லேயே கட் ஆகிடும். அந்த 3-4 மாதத்துக்கு தான் அவங்களுக்கு வந்து பச்சை தீனி அந்த இது. ஸோ அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபீமேல் குட்டி பிறக்குதுன்னா 15 மாதம் வரைக்கும் அவங்க கெடா கூடயே சேர்க்க மாட்டாங்க. கூட்டத்தில் மேய்க்கிறதுக்கு போனால் கூட கெடாயோட சீட்ஸை வந்து ஒரு நாட் போட்டு கட்டிடுவாங்க. அது மேட் ஆகாத மாதிரி யூரின் மட்டும்தான் போகிற மாதிரி கட்டி அப்படி தான் விடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு குட்டி பிறந்து 15 மாதம் வரைக்கும் அவங்க வந்து கெடா இன சேர்க்கை பண்ணாமல் வச்சுருந்து மேட் பண்ணுறாங்க. ஒரு நல்ல மெச்சூர்டு ஸ்டேஜில் மேட் பண்ணி கிட்டத்தட்ட 1.25 வருஷத்தில் தான் அது குட்டி போடும். நம்ம ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 மாதத்தில் மேட் பண்ணால் பரவாயில்லைங்க, நல்லா வரும். 4 மாதத்தில் மேட் ஆகி 9 மாதத்தில் குட்டி போடுற ஆடுங்க தான் அதிகம் நம்ம ஊரில். ரெண்டாவது அவங்க வந்து ஒரு பண்ணைக்கு 1 அல்லது 2 கிடா தான் வச்சுருப்பாங்க. பண்ணைன்னு சொல்ல முடியாது. நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு 10 ஆடு இருக்கும் சாதாரணமாகவே. அவங்களுக்கு அவ்வளோதான், அவங்களுக்கு அதுதான் பொழப்பு, வேறு வழி இல்லை. ஓகேங்களா, புரியுதுங்களா? அது 10 ஆட்டுக்கு ஒரு 2 கிடா வச்சுருப்பான். அது அப்பப்போ ரொட்டீன் பண்ணிக்குவாங்க, கிடாய் மாற்றிட்டே இருப்பாங்க. நம்ம ஊரில் நாட்டாடு எப்படி வளர்க்குறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆடு நிறைய இருக்கும், ஆனால் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். உள்ளேயே ஒரு 4 கிடா இருக்கும். அதில் வந்து இன்பிரீட் ஆகிறது தான் ஜாஸ்தி. அதனுடைய அதாவது ஒரு ஆட்டுக்கு பிறந்த கிடாய் வந்து மதரையும் மேட் பண்ணும், கூட பிறந்த சிஸ்டரையும் மேட் பண்ணும். இப்படியே போயிட்டு இருக்கோம். இதனாலேயே நமக்கு வந்து ஜெனட்டிக்காக எல்லாமே சின்னதாக போயிடுச்சு. இப்போவும் ஒன்றும் இல்லை, நீங்கள் டெஸ்டிங்க்கு ஒரு 2-3 நாட்டாட்டு குட்டிகளை வாங்குங்க, ஒரு 15 மாதம் வளர்த்துட்டு அப்புறம் ஒரு நல்ல ஒரு நாட்டு கிடாய்க்கு டிஃப்ரெண்டான பேரண்ட்ஸ்கிட்டருந்து எடுத்து மேட் பண்ணி பாருங்க, ஒரு குவாலிட்டியான குட்டி கிடைக்கும். அந்த ஆட்டில் மில்க் ஈல்டும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் வந்து பார்த்தா உங்கள் ஆளுகள் வந்து கிடாய்கள் வந்து மாற்றிட்டு தான் இருக்கீங்க. கிடா நம்மகிட்ட எப்போவுமே ரொட்டீனாக மாறிடுங்க. 1 இயருக்கு மேலே எந்த கிடாயுமே நம்ம வீட்டில் இருந்ததில்லை. நம்ம எடுக்கிறது கொஞ்சம் அடல்ட்டாக பார்த்து எடுத்துருவோம், பேபிஸ் பார்த்து எடுத்து வளர்க்குறது இல்லை. எடுக்கும்போதே ஒரு பண்ணையில் இருக்க அடல்ட்டாக பார்த்து ஒரு 30,000 35,000 ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு 1 இயருக்கு மேட் பண்ணிவிட்டு அகைன் யாராவது மேட்டிங் கேட்டாங்கன்னா கொடுப்போம், இல்லை எல்லாம் பக்ரீத் கொடுத்துருவோம். அது ஒரு இது. புதுசாக ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு உங்களோட என்ன சொல்லுவீங்க? புதுசாக இந்த கொரோனா சீசனில் இது வரைக்கும் ஒரு 7,000 ஃபோன் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லோரும் ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன்னு தான் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஆரம்பிக்காதீங்க. முதல்ல ஃபீல்டு ஸ்டடி பண்ணுங்கள். ஓகேங்களா, ஆட்டு பண்ண ஆரம்பித்தா நீங்கள் இறங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். மேக்ஸிமம் ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறவங்களாம் குத்தகைக்கு லேண்ட் எடுக்கிறேன், ஓகேங்களா, அது மாதிரி ஆள் போட்டு வேலை செய்யலான் இருக்கோம். ₹1 மிச்சம் வராது, கையில் இருந்து தான் ₹10 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பரன் போடுறேன் அப்படின்றாங்க. நீங்கள் எதை பண்ணாலும்
நீங்கள் ஓனாக இறங்கி வேலை செய்யணும். உங்கள் கையில் வந்து கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்டில் தான் நிற்கணும் கடைசியாக. இன்னொரு கருத்து என்னன்னா, ஆட்டு பண்ண ஆரம்பித்தா வருஷம் 5 லட்சம் 6 லட்சம் சொல்கிறாங்க. அது வந்து யூடியூப் டைட்டிலில் பார்த்து முதல்ல யூடியூப்பை பார்த்து ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறத நிறுத்திக்கோங்க. அவ்வளோதான். யூடியூப்பில் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஐடியாவை வச்சுக்கலாமே தவிர அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் முடியாது. முதல்ல இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களாம் இந்த டைட்டில் போடுறதை நிறுத்திடுங்க. ஒரு ஆட்டு பண்ணையில் வந்து ஆண்டுக்கு 1 கோடி லாபம் அப்படிலாம் போட்டிருக்காங்க. 100 ஆடுகள் 1 கோடி லாபம் எப்படி வரும்னு எனக்கு கால்குலேட் பண்ணி சொல்லுங்கள். பேப்பரில் கணக்கு போட்டால் எல்லாமே வருங்க. ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யும்போது கிட்டத்தட்ட வந்தீங்கன்னா ஒரு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு 20 ஆடு வச்சு ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் 3 வருஷம் உங்களுக்கு லாபம்லாம் வராது. நீங்கள் எடுத்து அதில் போட்டு ரொட்டீன் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து லாபங்கள் வரது உங்களால் கால்குலேட் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா தெரிஞ்சிக்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் பண்ணையை க்ளோஸ் பண்ணாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரும் பட்சத்தில் உங்களுக்கு லாபம் தெரியும். ஆனால் 3 ஆண்டுகள் ஒரு ஆட்டு பண்ண ஆரம்பித்து எதுவுமே தெரியாமல் யூடியூப்பை பார்த்து ஆரம்பித்து 3 ஆண்டுலாம் யாராலையும் சஸ்டெயின் பண்ண முடியாது. மேக்ஸிமம் 1.5 வருஷத்தில் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி அதுக்கான காரணமே அதுதான். நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க, 1 வருஷம் ஆச்சு, ஒன்றும் லாபம். ஆட்டுக்கு வந்து எல்லா தடுப்பூசியும் போட்டு ஏதோ ஒரு நோய் வருது. நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் பின்னாடி அந்த ஆடு நிற்கிது இல்லைங்களா, இந்த ஆடு வந்து நல்லாவே இருந்தது. ஓகேங்களா, திடீர்னு அன்றைக்கி மேய்ச்சல் போயிட்டு வயலில் பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு வரல இந்த ஆடு. ஆமாம். ஸோ நாங்கள் என்னென்ன எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ பேசிக்காக அதுக்கு வந்து என்னால் நைட்டு 7 மணிக்கு மேலே டாக்டரையும் கூப்பிட முடியாது. அப்புறம் நானாக ஒரு ஆன்டிபயோட்டிக் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஆன்டிபயோட்டிக்கும் ஒரு பெயின் கில்லரும் கொடுத்துட்டு அதனுடைய காது உடம்பு செக் பண்ணால் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. திடீர்னு அதுக்கு ஒரு காய்ச்சல். என்ன ரீசன்னா, ஒரு 2 நாள் முன்னாடி மழை பெஞ்சிருக்கு, லைட்டாக மழையில் நனைஞ்சிருக்கு, திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரியணும். நீங்கள் தடுப்பூசி எல்லாம் போட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து எனக்கு லாபம் வரல, நஷ்டம் ஆகுதுன்னா இதெல்லாம் நஷ்டத்தில் தான் கணக்கு வரும். அந்த ஆட்டை நான் இன்னும் ஒரு ஹாஃப் டே ஒரு 6 நைட் நான் பார்க்காம விட்டுருந்தா வயல்லே கிடந்திருக்கும், செத்து போயிருக்கும் அடுத்த நாள் காலையில். ஓகேங்களா, புதுசாக ஒருத்தர் ஆட்டு பண்ண ஆரம்பிக்காமல் ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பண்ணைக்கு 10 பண்ணை விசிட் பண்ணுங்கள். நான் முன்னாடி என்னோட சேனலோட யூடியூப்லேயும் அதுதான் சொல்லியிருந்தேன். முதல்ல லாபமாக நடந்துட்டு இருக்கிற பண்ணைகளை போய் பார்க்காதீங்க, யூடியூப் சேனலில் காட்டுறாங்கன்ட்டு. நீங்கள் கலை கோட் ஃபார்ம்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும், அதில் பாருங்கள். முதல் வீடியோவில் நாங்கள் தான் சொல்லியிருப்போம், நீங்கள் ஜஸ்ட் ஒரு 10 லாபகரமாக நடந்துட்டு இருக்கிற பண்ணையை விசிட் பண்ணுறீங்கன்னா ஒரு 20 நஷ்டமானவங்களை போய் எப்படியோ சந்திச்சு நீங்கள் அவங்ககிட்டருந்து இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுங்கள். ஏன் நஷ்டமாச்சுன்னு கேட்டு பாருங்கள். மூடன பண்ணீங்களா கண்டிப்பாக பார்க்கணும். பார்க்காம நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களும் அந்த நிலைமைக்கு தான் வந்து நிற்பீங்க. அது வந்து ஒரு முக்கியமான காரணம். இப்போ உங்ககிட்ட குட்டிகள் வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் வெளியிட்டு எடுத்து கொடுக்குறீங்களா? அதாவது நிறைய பேர் வந்து எனக்கு 25 குட்டி வேணும், உங்ககிட்ட இருந்தே வேணும்னு கேட்பாங்க. சத்தியமாக என்னால் முடியாதுங்க. மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து 1000 ஆடு மெயின்டைன் பண்ணுற பண்ணைகள் எனக்கு தெரியும் தமிழ்நாட்டில். அவங்ககிட்டையுமே குட்டிகள் அப்படி கிடைக்காது. ஒரு குட்டி 2 குட்டினா ஏதோ கொடுக்கலாம் நம்மகிட்ட பிறந்த குட்டிங்களை. நீங்கள் எனக்கு ஒரு 25 குட்டி வேணும், இந்த மாதம் நான் ஃபார்ம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு வந்து கேட்குறவங்களுக்கு ஒன்று அவங்க என்ன ப்ரீட் கேட்குறாங்களோ அதை பொறுத்து அனலைஸ் பண்ணி வெளியிலேருந்து வாங்கி தான் தர முடியுங்க. லாபத்துக்கு தான் கொடுக்க முடியும். அதையும் சொல்லிடுறேன். அவ்வளோ விலை வைக்கிறாங்க, இவ்வளோ விலை வைக்கிறாங்க. நான் வாங்கினதை விட மேலே ஒரு கிலோ வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 500 வாங்குறேன்னா நான் 530 தான் கொடுப்பேன். அந்த 30 ரூபா லாபம் கூட இல்லாமல் அந்த பிஸ்னஸ் நான் பண்ணுறதுக்கு ரெடி இல்லை. அவ்வளோதான், ஓப்பனாகவே சொல்லிடுறேனே. அதே மாதிரி குட்டிகள் கேட்டு எல்லோரும் கால் பண்ணுறாங்க. குட்டிகள்னால் மினிமம் 30 கிலோ சைஸுக்கு கீழே குட்டி வாங்கினீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அகைன் லாஸுக்கு தான் போவீங்க. ஓகே, என்ன ஒரு ரீசன் கேட்டிங்கன்னா, நார்த் இந்தியன் பிரீடில் குட்டியும் வந்து ஒரு 5 மாதத்துலேயே நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்தால் 30 கிலோ வந்துடும். இதே நீங்கள் வந்து இப்போ இந்த குட்டிகள்லாம் இதெல்லாம் 5 மாதம் ஆகுதுங்க. ஓகேங்களா, அதுன்னு இந்த சின்னதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மதர் வந்து ஏஜ் ரொம்ப ஆயிடுச்சு. மதரை வந்து இப்போ ஸ்லாட்டருக்கு சேல் பண்ணிட்டோம், கொஞ்சம் ஒரு 3 மாதத்துலேயே சேல் பண்ணியாச்சு. ஸோ அதனால் அதுவாக மெயின்டைன் ஆகிட்டு கொஞ்சம் பெருசாக வளரல. பாலே இல்லை, அதான் மதரை சேல் பண்ணியாச்சு. அதுவாக பால் மற்ற ஆடுகிட்ட குடிக்கிறதுக்கு அது ரெடி இல்லை, அதுவாக ஃபீட் எடுத்துகிட்டு வளர்ந்துருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோ ரேஞ்ச் இருக்குது. அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வெயிட் இன்னும் குறைஞ்சிருச்சு. அதே பார்த்தீங்கன்னா அங்கே 26 கிலோவில் இருக்குது அந்த கிடா. பின்னாடி பாருங்கள் இந்த கருப்பு கலர் கிடா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 26 kg இருக்குது. அதெல்லாம் 5 மாதம் கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. 5 மாதம் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. ஓகேங்களா, ஸோ இதுதான் அதுக்கான டிஃப்ரென்ஸுங்க. இந்த சைஸில் தான் நீங்கள் குட்டிங்களை எடுக்கணும். இன்னும் ஒரு மாதத்துக்கு பால் கொடுக்கும். மேக்ஸிமம் 6 மாதத்தில் பால் மறந்துடும், அப்படி எடுக்கலாம். இதே நீங்கள் நார்த்து போய் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 1 இயர்லேயே ஒரு 30 to 35 கிலோ வெயிட்டில் தான் கிடைக்கும். இந்த ஒரு மீடியமான ப்ரீட் எடுத்திங்கன்னா, டாப் குவாலிட்டிலாம் எடுத்திங்கன்னா ரேட்டும் அதிகம், வெயிட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நம்ம வளர்க்குறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு 1 இயரில் ஒரு 30 to 35 கிலோ சைஸில் எடுக்கலாம். அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்குறேங்க. கேட்குறவங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம், குட்டி வேணுங்கிறவங்க எடுத்து கொடுக்குறோம்.
குறிப்பாக நார்த் இந்தியன் பிரீட் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அவங்களுக்கான மார்க்கெட் இருக்கான்னு கண்டிப்பாக அனலைஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஆமாம், அதாவது மார்க்கெட்டை நீங்கள் தான் உருவாக்குனுங்க. நார்த் இந்தியன் பிரீடில் எந்த தப்பும் கிடையாது. கசாப்புக்காரங்க நம்மளை நல்லா ஏமாற்றுவாங்க. முக்கால்வாசி எல்லாருமே ஃப்ராடு பசங்க தான், நான் சொல்கிறது ஓப்பனாக சொல்கிறேன். என்கிட்ட வாங்குறவனுமே கரெக்டாக வந்து எப்போ வந்து ஆடு எடுத்தாலும் லாபமே இல்லை, நான் நஷ்டம் ஆகுதுன்னு தான் சொல்லுவான். ஆனால் ஒரு ஆடு கூட வேண்டான்னு சொல்ல மாட்டார். எடுத்துகிட்டு போயிட்டேன், நீ ஏன் நஷ்டத்துக்கு தொழில் பண்ணுற? ஏங்க உரிச்சு மாட்டிட்டா நான் சொல்லுவேன். என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 10-11 ஆண்டுகள் முழுமையாக நிறைவடைஞ்ச ஆடுகள் ஒரு 4 ஆடு இருந்தது. எல்லாருமே அதே கசாப்புக்காரர் தான் எடுத்துகிட்டு போனார். நான் சரி நம்ம 1 கிலோ கறி எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறேன். காலையில் 4:10 நான் போய் ரீச் ஆகிறேன். கறி இல்லை, எனக்கு மட்டும் 1 கிலோ எடுத்து வச்சுருக்காரு. அப்படின்னா அவர் கறி விற்றுட்டு தான் இருக்குது. ஆட்டை தோலை உரிச்சு மாட்டிட்டிங்கன்னா எல்லாமே ஆட்டுக்கறி, அவ்வளோதான். ஓகேங்களா? ஆனால் நம்மக்கிட்ட வந்து இப்படி பேசியே நம்மளை ஒழிச்சு கட்டிடுறதுங்க. நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு என்னன்னா ஒரு 25 கிலோ சைஸில் 20 to 22 கிலோ தான் மேக்ஸிமமான சைஸ். இந்த சைஸில் நீங்கள் கறிக்கடைங்களுக்கு கொடுத்துடணும். நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு நான் வாங்கின விலைக்கு விற்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உற்பத்திக்காக ஒரு மிஷினரி நீங்கள் வாங்குறீங்கன்னா அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதில் வர உற்பத்தி ஆகிற பொருளை நீங்கள் அதில் போட்ட கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரித்து போட்டு விற்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் 30,000 ரூபாய்க்கு ஒரு ஆடு வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டை நான் கடைசியாக காட்டுறேன். 33,000 ஆச்சு அது வீடு வந்து சேரும்போது. அது எதுக்கு வாங்கியிருக்குன்னா, அதுலேருந்து 2 ஃபீமேல் எடுத்துட்டா நாம் அதுலேருந்து ஓனாக டெவலப் பண்ணிக்கலாங்கிறதுக்காக. நான் அதை 33,000க்கு வாங்கிட்டேன். அதில் பிறகுற கெடா குட்டிங்களை வந்து நான் கிலோ 1000 ரூபாய்க்கு தான் கொடுப்பேன் அப்படின்னா நான் முட்டாள், அவ்வளோதான் சொல்ல முடியும். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். அதே மாதிரி ஒரு பண்ணைக்குன்னு ஆடு எடுக்கிறீங்கன்னா குட்டிங்களை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னு ஒருத்தர் இறங்குறாருன்னா அவர் கண்ணுக்குட்டிங்களை வாங்கிட்டு வந்து தான் பண்ணை ஆரம்பிக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக மாட்டை வாங்கிட்டு வந்து பண்ணை ஆரம்பித்தவங்க லாஸ் தான் இருக்காங்க. ஒரு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா நீங்கள் வந்து 1.5 மாதம் 2 மாதம் சனியாக இருக்கிற ஆடுகளை வாங்கிட்டு வந்து தான் பண்ணை ஆரம்பிக்கணும். குட்டி வாங்கிட்டு வந்து பண்ணை ஆரம்பிச்சிங்கன்னா லாஸில் தான் போய் முடியும். இதுதான் 2க்கு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உட்காந்து அது கூட வேலை செஞ்சு கற்றுக்கிட்டிங்கன்னா தான் தொழில் பண்ண முடியும். ஆட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குட்டியை வாங்கிட்டு வந்து அடுத்த ஒரு 8 மாதத்துக்கு சும்மா தீனி, ஒரு 4 மாதத்துக்கு குட்டி வாங்குறீங்க, அகைன் 8 மாதத்துக்கு சும்மா தீனி போடணும், அதுக்கப்புறம் மேட் பண்ணணும், அதுக்கப்புறம் 5 monthஸில் தான் உங்களுக்கு குட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட 1 year நம்ம கையில் இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா நமக்கு ஒன்றும் இல்லையே, இன்புட் மட்டும் போயிட்டுருக்கு, அவுட்புட் வரலையேன்னு சொல்லிட்டு அங்கே தான் நீங்கள் ஜர்க்காகி சரிக்கி விழுகிற இடம். இதனால் என்னென்னா, நீங்கள் ஒரு சனியாக இருக்கிற ஆடுகளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 4 மாதத்தில் ஆடுங்க ஒவ்வொரு குட்டி போட்டால் கூட நீங்கள் 10 ஆடு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கூட 20 இருக்கும். உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும், சரி நம்ம பரவாயில்ல, நம்ம வந்து வாங்கினதுக்கு ஏதோ ஒரு டபுளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அகைன் another 6 months நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணும்போது அகைன் அந்த தாயாடுங்க வந்து மேட் ஆகிட்டு ரெடி ஆகிடும். குட்டிங்களை நீங்கள் 6வது மாதம் விற்றுட்டு உங்களுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு இன்கமும் வந்துடும். இதுதான் இதில் இருக்கிற மெயின் கான்செப்ட். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கம்பேர் பண்ணுறாங்க. என்னோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா கம்பேரே பண்ணக்கூடாது. எப்படி கம்பேர் பண்ணி? மாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பால் பீசி வாரம் அமௌண்ட் பார்த்துலாம், ஆனால் ஆட்டில் அப்படி பார்க்க முடியாது. இப்போ விளக்கங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா. அது உண்மைதாங்க. நீங்கள் வந்து ஒரு ஆடு, இப்போ ஒரு மாடு கண்ணு போட்டுச்சுன்னா முதல் 10 நாளைக்கு பால் கறந்து நாய்க்கு ஊற்றுவாங்க, இல்லை கீழே ஊற்றிடுவாங்க. ஏன்னா அந்த பால் குடிக்கிறதுக்கு சீம்பால் போக மீதி வந்து ஒரு மாதிரி திரண்டு போயிடும், ஆகாது. அதுக்கப்புறம் அகைன் 11வது நாள்லேருந்து உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடுது. ஒரு எவ்ரி வீக் நீங்கள் ஆவினில் பால் கொடுக்குறீங்க, அமௌண்ட் கலெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வருமானம். ஆட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே கொண்டு போய் குட்டி பிறந்த குட்டி எங்கே கொண்டு போய் கொடுப்பீங்க, அதில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீங்கள் போட்டு வளர்த்து எடுத்து தான் ஆகணும். குட்டி 6 மாதம் வளர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு லாபம். அதே மாதிரி 6 months ஒன்ஸ் தான் இதில் வந்து உங்களால் பணம் பார்க்க முடியுமே தவிர ரெகுலர் இன்கம் பார்க்க முடியாதுங்க. நீங்கள் வந்து ஒரு 1000 ஆடு வச்சுருக்க பண்ணையை வெறும் ஸ்லாட்டருக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வீக்லி இன்கம் பார்க்க முடியும். அதுவும் வந்து ரெகுலராக உங்கள்கிட்ட கசாப்பு கடைக்காரங்க எடுத்து ரெகுலராக கறிக்கடைக்கு போடுறாங்க அப்படின்னா நீங்கள் எவ்ரி வீக் குட்டி கொடுக்கலாம். ஒரு 1000 ஆடு இருந்தால். புதுசாக ஆரம்பிக்கிறீங்க வந்து வாரம் இன்கமோ இல்லை மாதம் இன்கம் எதிர்பார்க்க முடியாது. 3 வருஷத்துக்கு அமைதியாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து தீனி வாங்கி போட்டுட்டு ஃபீடெல்லாம் வாங்கி போட்டுட்டு நம்ம பண்ணையில் மாதிரி அடர் தீவனம்லாம் கொடுத்துட்டு மேக்ஸிமம் 3 years நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து அப்போவே எனக்கு இது வரல அது வரலன்னு புலம்ப ஆரம்பிச்சிங்கனாவே நீங்கள் அடுத்த ஒரு ஸ்டெப் பின்னாடி போகிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான். புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும்னா 3 வருஷம் சஸ்டெயின் பண்ண முடியும்னா ஆட்டு பண்ணிக்கலாம். அப்போ வாங்க, இல்லைன்னா வராதிங்க. வீட்டுக்கு ஆசைக்கு ஒரு 2 ஆடு நீங்கள் என்ன ப்ரீடில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ வாங்கி வளர்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. ஒரு ஆட்டு பண்ணைன்னு வரும்போது நீண்ட காலம் வெயிட் பண்ணி ஆகணும். ஆமாம், வெயிட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதில் இது பண்ண முடியும். சரிங்க ப்ரோ, உங்கள் இன்டர்வியூ ரொம்ப வேல்யூபிளான இன்டர்வியூ. தேங்க்ஸ்ங்க. தேங்க்ஸ். நம்மகிட்ட இருக்கிற ஆடுங்களை பார்க்கலாங்க. இது வந்து நம்மகிட்ட இருக்க ஒரு போயர் ஆடுங்க, ஒரு 5+ years கம்ப்ளீட் ஆயிருக்கு. சரி, போயர்னு சொல்ல முடியாது, போயர் கிராஸுங்க. ஒரு 70% போயர் வருது. எதை வச்சு சொல்கிறேன்னா, குட்டிங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வெயிட்டாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். போடுற குட்டிங்க அந்த மாதிரி
இது ஒன்று. இதனுடைய ஒரு தரத்து குட்டி தான் அது. ஒரே கலராக போட்டுருச்சு. ஓகேங்களா. மேக்ஸிமம் நம்மகிட்ட என்னென்னா போயர் கிடா கிடையாது, சிரோகி கிடாய்களை தான் மேட் பண்ணுறோம். ஏதாவது ஒரு போயர் கிடா எங்கேயாவது கிடைச்சா கொண்டு வந்து போயர் கிராஸ் கிடாய்களை மேட் பண்ணுவோம். இது ஒரு போயர் ஆடுங்க. இப்போ வந்து அரௌண்ட் 4 months ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. சூன் குட்டி போட்டுரும். இதுதான் எங்கிட்ட இருக்குல்லே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல போயர், ஒரு 80% போயர் மாதிரி வந்திருக்கு. ஃபார்ம்லேயே இது பார்த்தீங்கன்னா வரவங்களாம் இதான் கேட்பாங்க, கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது கொடுக்கலாம் முடியாது, ஃபார்முக்கு வேணும். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்ல, ஏன்னா இப்போ தான் 3rd லாக்டேஷன், 3வது தரம் ப்ரெக்னென்ட் ஆகி 3வது இது போட்டிருக்கு, 3வது இதில் இருக்குது. ஆடும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது. இது ஒன்று. ஒரு சிரோகின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு வயசு எவ்வளோங்க ப்ரோ இருக்கும்? இதுக்கு எக்ஸாக்டாக 2 years ஆகுது. எக்ஸாக்டாக 2 years ஆகுது. இப்போ இந்த குட்டிங்கெல்லாம் ப்ரோ, குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 months கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் ஒரு 4 குட்டிங்க இருக்கும். அப்புறம் 3 முடிஞ்சு 4 months ரன்னிங்கில் ஒரு 2-3 குட்டிங்க இருக்கும் இந்த மாதிரி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பீட்டல் குட்டி. பீட்டல் வந்து இது ப்ரௌன் பீட்டல். ஆக்சுவலாக என்னடா கட்டி இருக்குன்னு பார்க்காதீங்க, அது தடுப்பூசி போட்டது சின்ன கட்டி. இது பிளாக் பீட்டல் வச்சுக்கோங்களேன். இது எங்கே கொம்பு இல்லைன்னு நினைக்க வேண்டாம், கொம்பு சுட்டாச்சு. கொம்பு சுட்டுட்டீங்க, டெமோ பார்த்தோம், கொம்பு சுட்டு எடுத்துட்டு. அதுதான் இப்போ இந்த சோஜத்தான் இந்த மாதிரி தான் இருக்குங்களா? இது வந்து பியூர் சோர்ஜத் தாங்க. நீங்கள் படுத்துருக்கிறது இதுவும் சோர்ஜத் தான். இது கொம்போட இருக்குது. சோர்ஜத் வந்து ஒரு 90% கொம்பு இல்லாமல் இருக்கும், ஒரு 10% கொம்பு இருக்கும். நம்மகிட்ட ஒரு 2-3 ஆடுங்க கொம்போடு இருக்குது. இது ரெண்டுமே சோர்ஜத் தான். இது சோர்ஜத், அதுவும் சோர்ஜத் தான். அந்த படுத்திருக்க குட்டி சோர்ஜத் குட்டி தான். அந்த கருப்பாடு அங்கே படுத்திருக்க அந்த கருப்பாடு சோர்ஜத் ஆடு தான். சரி, ஓகே. இவங்க ஃபார்மில் பார்த்தா அடர் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வைக்கிறதில்ல. இவங்க அதிகமாக பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா புண்ணாக்கு, ஆட்டு தீவனம், குளந்தங்குரனை அல்லது துவரங்குரனை, அது இல்லாமல் மரவள்ளி கிழங்க மாவை அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து தண்ணியில் கலந்து கொடுத்துட்றாங்க. இவங்க தனிப்பட்ட முறையில் ஆடுகளுக்கு தனித்தனியாக வைக்கிறது கிடையாது, தண்ணியிலே கலந்து வச்சிட்றாங்க. அப்படி தண்ணியில் கலந்து வைக்கும் போது எல்லா ஆடும் ஈவனாக குடிச்சிக்குது, அந்த ஒரு காரணத்துக்காக இவங்க தண்ணியிலே கலந்து வச்சிட்றாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 டைம் தண்ணி வைக்கிறாங்க. காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம். காலையில் 11 மணிக்கு தண்ணியை வச்சு அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு டைம் தண்ணியை வச்சு அதோட பட்டியில் அடைச்சிட்றாங்க. இவங்க இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஆக்சுவலாக 12 மணிக்கு வச்சா எல்லாமே தண்ணி குடிச்சிருக்கேன். அது போக நேரமாக விட்டதுனால எல்லாம் வித்தியாசமாக பார்க்குது.